ஃப்ரெண்ட்ஸ், பச்சைப்பயிறு குழம்பு செய்யலாமா? நான் சின்ன வயசில் இருக்கும்போது காட்டிலே பச்சைப்பயிறு போட்டிருப்பாங்க. பச்சைப்பயிறு பிச்சிட்டு அதை காய வச்சு 2 நாளைக்கு காஞ்சதுக்கப்புறம் அதை அடித்து இரும்பு சட்டி வச்சு வறுக்கணும். விறகடுப்பில் தான் வறுப்பாங்க, கேஸ் அடுப்புலாம் கிடையாது. அதை வறுத்து உடச்சி உலை காஞ்ச உடனே பச்சைப்பயிரை போட்டு வேக வைப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் வெந்துடும் பச்சைப்பயிரை வேக வச்சு 2 தக்காளி பிச்சு அது கூட போட்டுட்டு கருவேப்பிலத்துலேயும் பிச்சுட்டு வந்துடுவாங்க. செடியிலே இருக்கும். இப்போலாம் நம்ம கடையில் வாங்குகிறோம், அப்போல்லாம் செடியிலே இருக்கும். பிச்சுட்டு போட்டு 2 சின்ன வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலை தலையை போட்டு நல்லா தாளித்து கொட்டி பருப்பு குழம்பு அப்படியே மணக்கும். பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும். அப்போலாம் கரண்டியாக சோறு சாப்பிடுவோம். இப்போலாம் ஒரு கரண்டி சாப்பாடே சாப்பிட முடியல. நல்லா நெய் விட்டு 2 கரண்டி குழம்பு ஊற்றி பச்சரிசி சாப்பாட்டோடு நல்லா குழச்சி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ஓகே, பாய்.